ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கேஎம்டி கார்லிங் டாடா விஸ்டா குவார்டர் ஜெட் வண்டி ரன்னிங்கில் வந்துட்டே இருந்தார் கஸ்டமரு. சடனாக ஆஃப் ஆகிட்டு இருக்கு. உடனே நமக்கு கால் பண்ணாரு. நம்ம டீம் உடனே போய் செக் பண்ணிவிட்டு வண்டி டோ பண்ணி கொண்டு வந்தோம். இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸில் சுற்றுது. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து இன்ஜின் சுத்தமாக மூவே ஆகலை, சுத்தவே இல்லை இன்ஜின். வண்டி ஸ்டார்டிங் கிடையாது. இப்போ நம்ம செக் பண்ணியிருக்கோம், வாங்க பார்க்கலாம் என்ன கம்ப்ளைண்ட். இங்கே பாருங்கள். ஸோ நம்ம டிரைவ் பெல்ட்டை கட்டிட்டோம். ஆல்டர்னேட் பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸில் சுற்றினா ஆல்டர்னேட் சுற்றுது, ஃப்ரண்ட்டில் சுற்றலை. ஸோ ஆல்டர்னேட் வந்து ஜாம் ஆகிடுச்சு. நம்ம எல்லாம் நினைப்போம் இன்ஜின் கம்ப்ளைண்ட் நினைப்போம். இன்ஜின் கம்ப்ளைண்ட் கிடையாதுங்க இதில். ஸோ ஆல்டர்னேட் ஃபுல்லாகவே ஜாம் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த ஒர்க்கை கண்டுபிடிச்சிட்டோம், ரெடி பண்ண போகிறோம். நன்றி.